ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு ஸ்லாட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம் கேமராவ. ஸோ அதுக்கப்புறம் மெமரி கார்டு ஸ்லாட்டும் கொடுத்துருக்காங்க. அது கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா மெமரி கார்டு. ஸோ இதில் மெமரி கார்டு நீங்கள் இன்சர்ட் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 32 ஜிபி வந்து சப்போர்ட் பண்ணுது. அதுக்கு மேலே வந்து போட முடியாது. கேமரா வந்து எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணும், எவ்வளோ டியூரேஷன் ஒர்க் பண்ணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஃபுல் சார்ஜ் பண்ணிங்கன்னா மினிமம் வந்து ஒரு 5 ஹவர்ஸ் வந்து பேட்டரி லைஃப் வருது. அதுக்கப்புறம் திருப்பி நீங்கள் சார்ஜ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சார்ஜ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா டைம் ரொம்பவே எடுத்துக்குது. நீங்கள் ஃபுல் சார்ஜ் பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஹவர்ஸ் 4 ஹவர்ஸ் எடுத்துக்குது. அதுக்கப்புறம் கேமரா பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு கிளிப் ஒன்று கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த கிளிப்பு. ஸோ இந்த கிளிப்பு யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இந்த கேமராவை உங்கள் பாக்கெட்லேயோ இல்லை வேறு எங்கனா ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த கேமராவில் நீங்கள் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கப்பவே ஃபோட்டோவும் எடுத்துக்கலாம். அதுக்கான ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த கேமரா ரன் பண்ணிகிட்டு இருக்கப்பவே இந்த பவர் பட்டனை ஜஸ்ட் ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், அந்த ஃபோட்டோ வந்து கேப்சர் ஆயிரும். இந்த கேமரா நீங்கள் எடுக்கிற வீடியோவெலாம் ஒரு 10 மினிட்ஸுக்கு ஒரு வாட்டி